මේ අද දැක්කත් සමහර අය මට එවලක් තිබුණා මේ சிலர் தேசிய கொடியை மாற்ற வேண்டும் என்று நான் கூறியதாக பொய்யான கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். சமூக வலைதளத்தில் இது பகிரப்படுவதாக எனக்கு தகவல் கிடைத்தது. இது நான் கூறாத பொய்யான தகவல். இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. உங்களிடமும் இந்த விடயம் இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு இதனை அனுப்பியவரின் தொலைபேசி இலக்கம் மற்றும் லிங்கை எனக்கு அனுப்புங்கள். அது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது. இது எமது நாட்டின் அரசியலில் சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒன்று. முன்னர் சில அரசாங்கங்கள் தம்மை தக்க வைத்துக் கொள்வதற்கு இனவாதத்தை பயன்படுத்திக் கொண்டார்கள். சில சிறு குழுக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக மக்களின் சிந்தனையை கட்டி எழுப்ப முடியாத சந்தர்ப்பத்தில் அவர்கள் செல்லும் இடம்தான் இனம் மற்றும் மதங்களுக்கு இடையில் மோதலை உருவாக்கி இனவாதத்தை ஏற்படுத்தி செயற்படுத்தும் நிலையாகும். கடந்த 1.5 வருடங்களாக நாம் அதனை கண்டோம். கண்டவுடனே அதற்குரிய நடவடிக்கைகளை நாம் எடுத்தோம். நவம்பர் மாதம் வடக்கு பகுதிகளிலும் கிழக்கு பகுதிகளிலும் இவ்வாறான பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்து மோதல்களை உருவாக்க திட்டமிட்டனர். அவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.